Hi guys, நம்ம வந்து இன்னைக்கு வந்து underground sump water sump பத்தி cost breakdown பார்க்க போறோம். 12000 லிட்டரும் எடுத்துக்கிறேன், 6000 லிட்டரும் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஜெனரலா வந்து மோஸ்ட்லி சிட்டிக்குள்ள டேங்கர் கெபாசிட்டிஸ் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். ஸோ அதனால் 12,000 and 6,000 கன்சிடர் பண்ணியிருக்கேன். அதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 12,000க்கு ஒரு மாதிரியும் 6,000க்கு ஒரு மாதிரியும் கன்சிடர் பண்ணியிருக்கேன். இதுக்கு யூஸ் பண்ண போகிற மெட்டீரியல்ஸ், நம்ம என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் இதில் யூஸ் பண்ண போகிறோமோ அதோட பேசிக் ப்ரைஸ் என்ன எடுத்திருக்கேன்றதையும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எம் சாண்டு, பி சாண்டு, 40 mm ஒரு ஓவர் முக்கால், 20 mm ஒரு முக்கால் அக்ரிகேட்டு, அதுக்கப்புறம் ஸ்டீலோடது ஒரு டன்னுக்கு எவ்வளோ எடுத்திருக்கேன்னு கொடுத்துருக்கேன். ப்ளஸ் டைலும் கொடுத்துருக்குறேன். இப்போது நம்ம உள்ள மெட்டீரியலுக்குள்ளே இன்டெப்த்தில் போகலாம். எம் சாண்ட், அதாவது பிசிசிக்கு கீழே போட எம் சாண்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12,000க்கும் 6,000 லிட்டர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 2,200 and 1,400 வருது. பிசிசி காங்க்ரீட், பிசிசி பிளைன் சிமெண்ட் காங்க்ரீட்டுக்கு ஆகக்கூடிய மெட்டீரியலோட காஸ்ட் இது 2,500 and 1,600. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிங்கிள் பிரிக் வால், நம்ம ஏன்னா மோஸ்ட்லி வந்து நமக்கு ஷட்டர் அடிக்கிறதுக்கு இன்கன்வீனியாக இருக்குன்றதுனால நிறைய ஸ்பேசஸில் இந்த 4.5 பிரிக் வால் பண்ணுவோம். ஸோ இந்த 4.5 பிரிக் வாலோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 12,000 லிட்டர்ஸ்க்கு 20,500, 6,000 லிட்டர்ஸ்க்கு 14,000 ருபீஸும் வருது. அதே மாதிரி காங்க்ரீட், பேஸ் ஸ்லாபு, வால்ஸு, ரூஃபு, இது எல்லா காங்க்ரீட்டும் சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ அப்ராக்சிமேட்லி பார்த்தீங்கன்னா நமக்கு 12,000 லிட்டர்ஸ்க்கு வர்றது வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி 5.1 cubic meters வருது. 6,000 லிட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3.3 cubic meters வருது. இதோட ரெஸ்பெக்டிவ் காஸ்ட் வந்து 27,000ம் 17,500ம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு எனிவேர் பிட்வீன் ஒரு 300 kgs கிட்ட வரும் 12,000 லிட்டர்ஸ்க்கு. நம்ம 6,000 லிட்டர்ஸ்க்கு அப்ராக்சிமேட்லி 200+ வரும். ஸோ இதோட காஸ்டிங், அதாவது மெட்டீரியலோட காஸ்ட் மட்டும் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ 21,000 அப்ராக்சிமேட்லி 12,000 லிட்டர்ஸ்க்கும், 13,500 வந்து 6,000 லிட்டர்ஸ்க்கும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பிளாஸ்டரிங் காஸ்ட்டு, உள்ளே வர 4 பக்கம் பிளாஸ்டரிங் பண்ணி முடிக்கிறதுக்கு ஆனால் மெட்டீரியலோட காஸ்ட்டு 3,800 ருபீஸ் வந்து 12,000 லிட்டர்ஸ்க்கும், 2,600 வந்து 6,000 லிட்டர்ஸ்க்கும் வருது. அதே மாதிரி உள்ளே வைக்கிற படி, அந்த ரக்ஸு, அதுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து ரெண்டுத்துக்குமே வந்து 2,000 ருபீஸ் வச்சுருக்கேன். மேன்ஹோல் கவர் 2,500 வச்சுருக்கேன். வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் இது வந்து 2,000 and 1,500 வச்சுருக்கேன். டைல் காஸ்ட்டு, டைல் வந்து மெட்டீரியல் பார்த்திங்கன்னா 6,000 and 4,000 ரெஸ்பெக்டிவ்லி ஆகுது. இன்ஸ்டலேஷனுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல், அது க்ளூ ஆகலாம், இல்லை வந்து நம்ம ரெகுலராக போடுற மோட்டர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா 4,400 and 3,000 ருபீஸ் வருது. இப்போது இதோட ஓவரால் காஸ்டிங் நம்ம வெறும் பார்த்தது எல்லாமே மெட்டீரியல் வரைக்கும் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் சம்போட மேன் பவர் காஸ்ட், இந்த மேன் பவர் காஸ்ட் வந்து ஒரு பெரிய ஒரு வேரியேஷன் இருக்குது. எனிவேர் பிட்வீன் 7 ரூபாயில் ஆரம்பித்து 12 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தர் ஒரு லொக்கேஷனில் யாருக்கிட்ட வேலை எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து இதை வேரி பண்ணிக்கிறாங்க. இந்த காஸ்ட் வேரியேஷன் இவ்வளோ வருதான்னா இல்லை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆவரேஜாக ஒரு 9 ருபீஸ் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த காஸ்ட் வேரியேஷன் வரத்துக்கான ரீசன் என்னன்னு நோட் பண்ணிங்கன்னா, ஒன்று எந்த இடத்துல இந்த சம்பை பண்ணுறோம், எந்த கண்டிஷனில் பண்ணுறோன்றதை வச்சு மாறும். அதாவது சைட் கண்டிஷன் வச்சு ஒரு காஸ்டிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதே அந்த சைட் கண்டிஷனில் என்னென்னலாம் கன்சிடர் பண்ணலான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மிஷின் வச்சு எக்ஸ்கவேட் பண்ண முடியாதா இருக்கும், மேனுவல் எக்ஸ்கவேஷன் வரலாம், அப்போ காஸ்ட் கொஞ்சம் டிராஸ்டிக்காக மாறும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிற ஷட்டரிங் மெட்டீரியல், ப்ளைவுட்டா, மெட்டல் ஷட்டரா, இல்லை வந்து நார்மல் பலகை வச்சு அடிக்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு காஸ்ட் மாறும். அதே மாதிரி வாட்டர் டேபிள் ஹையாக இருக்குது, நமக்கு வந்து டீவாட்டரிங் கன்ஃபார்ம்டாக தேவைப்படும், அப்போது அதுக்கான காஸ்ட்டும் உள்ளே வரும். இது ப்ளஸ் அவங்க ஒர்க்மேன்ஷிப் குவாலிட்டி பொறுத்தும் காஸ்ட் வேரி ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நான் ஆவரேஜாக ஒரு 9 ருபீஸ் போட்டிருக்கேன். ஸோ இது உங்கள் லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஒர்க்மேன்ஷிப்க்கு ஏற்ற மாதிரி, சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இட் மைட் வேரி. ஸோ ஆவரேஜ் ஒரு 9 ருபீஸ் வச்சுக்கிறேன். ஸோ ஹையஸ்ட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறாங்க ஒரு 11-12 வரைக்கும் கூட கன்சிடர் பண்ணலாம் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. லோவர் சைடில் ஒரு 7 ருபீஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி டைல்ஸோட மேன் பவரை நான் என்ன பண்ணியிருக்கேன், லிட்டருக்கு கன்வெர்ட் பண்ணி 0.5ம் 0.7ம் போட்டிருக்கேன். இப்போ இதோட ஓவரால் ட்ரை காஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 12,000 லிட்டருக்கு வந்து 17.33யும் 6,000 லிட்டர்ஸ்க்கு 20.3யும் வருது. இதில் எய்தர் உங்களோட கான்ட்ராக்டரோ இல்லைனா ஹூவர் இட் இஸ் அவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு 15% மார்ஜின் வச்சு அப்படின்னா ஒரு 2 rupees 60 paise அண்டு 3 rupees 5 paise வருது ஒரு லிட்டருக்கு கணக்குக்கு. இதை மொத்தமாக கூட்டி போடும்போது அப்ராக்சிமேட்லி 12,000 லிட்டர்ஸ்க்கு சம்புக்கான காஸ்ட் வந்து இன்னைய தேதிக்கு
இந்த மெட்டீரியல் காஸ்ட் பேஸ் ப்ரைஸ் வச்சு கன்சிடர் பண்ணும்போது 19 rupees 92 paise வருது. அப்ராக்சிமேட்லி யூ கேன் சே 20 rupees யூ கேன் சே. அதே மாதிரி 6000 லிட்டர்ஸோட கெப்பாசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 23 rupees 35 paise வருது. 23.15 சொல்லலாம். ஸோ உங்களோட கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக உங்களுக்கு கன்சிடரபிளாக வந்து உங்களோட காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டே வரும். அண்ட் மெட்டீரியல் நீங்கள் எல்லாமே கம்பேர் பண்ணிங்கன்னா ஈவன்தோ இது 12000 லிட்டர் இதோட சரிசமாக பாதி தான் போட்டிருக்கோம் அப்படின்ற பட்சத்துலையுமே மெட்டீரியல் காஸ்ட் கம்பேர் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் 60-70% வருது. ஸோ உங்களோட டைமென்ஷன் பேஸ் பண்ணியுமே உங்களோட காஸ்டிங் வேரி ஆகிறதுக்கான எல்லா சான்சஸும் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் மோஸ்ட்லி இதை வந்து எனிவேர் பிட்வீன் 20 to 25 rupees வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க, டிபெண்டிங் அப்பான் சிச்சுவேஷன், அவங்களோட பேக்ரவுண்டு, குவாலிட்டி, அவுட்புட்டு. ஸோ திஸ் இஸ் த கரண்ட் ப்ரைஸ் ஆஃப் சம்ப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் கீப் சப்போர்ட்டிங். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்களோ இல்லை வேறு ஏதாவது கேள்விகளோ இருந்ததுன்னா தயவுசெய்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். brickwork வச்சு பண்ணுற சம்ப் இருக்குது, பட் ஆனால் அது ரொம்ப எஃபெக்டிவாக இல்லாததுனால நான் அதோட ப்ரைஸிங்கை பற்றியோ இதை பற்றியோ அதில் கம்பேர் பண்ணலை. தேங்க்யூ.